வெல்கம் டு ராஜலட்சுமி கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு தந்தூரி சிக்கன் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து முழு கோழி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான சைஸஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். 2 லெக் பீஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சதைப்பகுதி ஜாஸ்தியாக இருக்கிற பகுதியெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து உள்ளே இறங்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கட் போட்டுக்கலாம். இப்படி கட் பண்ணோம்னா உள்ளெல்லாம் மசாலா நல்லா இறங்கும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் போட்டுக்கலாம். இந்த ஜாயிண்ட் இடத்துலலாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டிங்கன்னா இங்கெல்லாம் மசாலா இறங்கும், இல்லைன்னா அதுக்குள்ளெல்லாம் இறங்காது. போன் ஜாயிண்ட்ல ஒரு கட் போட்டுக்கணும். எல்லா பீஸுமே இந்த மாதிரி கீறி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, இஞ்சி, பூண்டு, மிளகாத்தூள், தயிர், கரம் மசாலா. இப்போ வந்து நம்ம இது 2 ஸ்டெப்பாக ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிறேன், ஒரு அரைப்பழம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சிக்கனில் படுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கலந்து இது 1/2 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். அப்போ தான் நம்ம செகண்ட் போடுற மசாலா வந்து நல்லா பிடிக்கும். இப்போ அந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சம் தயிர் விட்டுக்கிறேன். தயிர் நம்ம ஜாஸ்தியாக விட்டோம்னா அது வந்து தண்ணி மாதிரி ஆயிரும், அதனால் அளவாக விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவையான அளவு போட்டுக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம அதிலே ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ கலர் பொடி வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். கலர் பொடி தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் இந்த கலருக்கொசரம். இப்போ காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன், கலருக்கொசரம் தான். போட்டு இது எல்லாம் நல்லா கலந்துக்கலாம் பேஸ்ட் மாதிரி. தண்ணி விடக்கூடாது, இந்த தயிர்லேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இது 1 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது இந்த சிக்கன். இதில் வந்து நம்ம அந்த மசாலெலாம் தடவி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த மசாலில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விடுறேன். நான் ஒரு 2 ஸ்பூன் போல் எலுமிச்சம்பழம் விட்டுக்கலாம். விட்டு அதையும் நல்லா கலந்துட்டு, இப்போ நம்ம கட் பண்ண பீஸ்லலாம் நல்லா உள்ள கேப் இருக்கும், அதிலலாம் நல்லா மசாலா வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா மசாலா வச்சு நல்லா தடவிக்கணும்.
நம்ம இதே மாதிரி எல்லா பீஸும் தடவி வச்சுக்கலாம். எல்லாம் தடவி வச்சுட்டு இது வந்து 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 4 மணி நேரம் ஆகட்டும். அப்போ தான் மசாலா வந்து நல்லா இறங்கி வரும். இப்போ நம்ம அந்த பாக்கி இருக்க மசாலாவும் வச்சுக்கணும், நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுது. இப்போ நான் குக்கரில் வந்து கல்லுப்பு போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஹீட் பண்ணியிருக்கேன். நல்லா நம்ம கேக்கெல்லாம் பேக் பண்ணுவோம்ல அதே மாதிரி தான். அது மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே ஒரு பிளேட் வைக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். அது மேலே வந்து சிக்கன் பீஸெல்லாம் வச்சுக்கலாம். கீழே பிளேட்டில் படாமல் அது மேலே வைக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி வடியும், அது வந்து நம்ம சிக்கனில் படாமல் இருக்கிறதுக்காக இப்படி வைக்கிறோம். எல்லா பீஸும் இப்படியே மேலே மேலே வச்சுக்கலாம். இப்போ எல்லா பீஸும் வச்சுட்டேன். மூடி போட்டுக்கலாம். வெயிட்டும் கேஸ் கட்டு எதுவும் போடக்கூடாது. இப்படியே வச்சு ஒரு 1 மணி நேரம் நம்ம வைக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் அடுப்பை. இப்போ 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. இடையில திறக்கிறேன் நான். இப்போ நம்ம பாக்கி வச்சுருக்க மசாலா இருக்கு, அதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்து இப்போ இந்த சிக்கன் மேலே வந்து நம்ம அப்படியே போட்டு விடலாம். பாக்கி இருக்க மசாலா இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு திருப்பி நான் ஒரு 1/2 மணி நேரம் மூடி வைக்கிறேன். 1 மணி நேரம் வந்து டைமிங் இதுக்கு. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கு. நம்ம செகண்டாக ஊற்றின மசாலும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இது நம்ம 2 டைப்பாக செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து சும்மா ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஆயிலாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை. இப்போ இந்த பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஒரு 2-3 பீஸ் இதில் வச்சு அப்படியே நம்ம சும்மா 2 பெரட்டி எடுக்கலாம். மேலே கோட்டிங்க்கோசரம். இதுக்கு ஆயிலெலாம் விட வேண்டியதில்லை. சும்மா நம்ம ரோஸ்ட் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். இப்படி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு 2 தடவை திருப்பி போட்டாலே போதும். உள்ளே இருக்க பீஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கும். ஒரு 2 டைம் இப்படி திருப்பி போடலாம். போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ஒரு சின்ன கறி துண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி நம்ம அடுப்பு தணலில் காட்டிக்கலாம். ஒரு சின்ன கப்பில் போட்டு இப்போ சென்டராக வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விடலாம் அந்த கறி மேலே. இது சும்மா ஒரு ஸ்மோக்கிங் ஃப்ளேவருக்கோசரம் தான். இது தந்தூரி ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு இப்படி வைக்கும்போது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த புகையெல்லாம் அடங்குற வரைக்கும் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். அந்த புகையெல்லாம் நல்லா அடங்கியிருக்கு. இப்போ இதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இந்த சிக்கனில் இறங்கியிருக்கும். இப்போ இன்னொரு டைப் பார்த்திங்கன்னா நம்ம அடுப்புலேயே வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சுக்கலாம்.
வச்சு இந்த மாதிரி நம்ம 2 டைம் இப்படி திருப்பி எடுக்கலாம். கொஞ்சம் வாட்டின மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து நம்ம இந்த ஸ்மோக்கிங் ஃப்ளோர் போட வேண்டியதில்லை. இது நம்ம தணலில் காட்டுறதுனால இதுலேயே அந்த ஃப்ளேவர் வந்துடும். இது 2 டைப்பாக நம்ம செய்யலாம். இது 2 டைப்புமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ மயோனஸோட வெங்காய பச்சடியோடு நம்ம இதை சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு வீட்டிலே ஒரு சாஸ் ரெடி பண்ணலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். போட்டு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம ஒரு கீழே ஒரு பிளேட்டில் வந்து இந்த சிக்கனோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி இருக்கும். அதே நான் இதில் ஊற்றிக்கிறப்ப ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். அந்த மாவு கட்டி இல்லாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி வர மாதிரி நல்லா கலக்கிக்கலாம். இப்போ நல்லா திக்காக சாஸ் மாதிரி வந்திருக்கு. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், சிக்கனோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா காரமாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.